வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர்ஸ் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மினி டிராக்டர் மற்றும் அதுக்கு தேவையான கலப்பை, டெய்லரு, ரொட்டாவேட்டரு ஃபுல் செட்டாக இருக்குதுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மினி டிராக்டருக்கு என்னென்ன இம்ப்ளிமெண்ட் தேவையோ அவங்க எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டிராக்டர்ஸ், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுங்க, சத்தி டு கோபி மெயின் ரோட்டில் கோவை பிரிவில் இருக்குது. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2013 19 மாடல் மினி டிராக்டர் வரைக்கும் இப்போ வந்து கரண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த டெய்லர் வித் இந்த கலப்பை, ரொட்டாவேட்டரு, பருப்பொட்டி, மினி டிராக்டருக்கான பருப்பொட்டி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபோட்டோவில் காட்டுறதால இப்போ அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் கொடுத்துருக்குது. பட்ஜெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாயிலேருந்து 5 லட்சம் ரூபா பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. பெட்டி, இந்த கலப்பை இதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா செட்டாக எடுத்துக்கலாம். என்னென்ன இம்ப்ளிமெண்ட் வண்டிக்கு தேவையோ, பார் கலப்பை, கொக்கி, ரொட்டாவேட்டரு, பருப்பொட்டி, டெய்லரு, வாட்டர் டேங்கரு, மினி டிராக்டருக்கு எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பர் கொடுத்துருக்குதுங்க.